ஏன் அழுகின்றாய்? உலகம் இப்படித்தான் என்று ஏனோ மறந்தாய்? உழைப்பவன் இங்கே ஓரமாய், நடிப்பவன் மகுடத்தோடு ஒய்யாரமாய். நிலையற்ற நியாயம் கூறும் உலகம் இது, நீ கலங்குவதில் என்ன பயன் உள்ளது? அடித்தளம் சுமந்த சவுக்குகள் எல்லாம் அங்கீகார புறக்கணிப்பில் சுவற்றுக்கு பின்னாலே பின்னொதுங்கி நிற்கின்றன. எங்கோ உழைத்து கிடந்த வாழையோ முன்னிலை ஆதிக்கத்தில் இன்று தலைவாசலில் நின்று சிரிக்கிறது. காலத்தின் கோலங்களை யார் அறிவார்? வாழ்க்கை சக்கரம் வழங்கும் இந்த தீர்ப்புகளை பார். ஆனால் வாழையின் பெருமை என்பது மரணத்தின் கொண்டாட்டம். அது துண்டுகளாய் விழப்போகும் தற்காலிக திருவிழா. அலங்கார பந்தல் முடிந்ததும் அப்படியே வெட்டப்படும் வாழை சவுக்கோ. மறுபடி ஒரு பிரசவத்திற்கு, அடுத்த வீட்டு அஸ்திவாரத்திற்கு, மறுநாள் காலையிலேயே புறப்படும் ஒரு தொடர்கதை. இங்கு வீழ்வது போல் தெரிவதெல்லாம் வீழ்ச்சியும் அல்ல, வாழ்வது போல் தெரிவதெல்லாம் வாழ்க்கையும் அல்ல. நிலை உயரும் போது நீ தலைகணம் கொள்ளாதே நெஞ்சே. உணர்ச்சிகளின் சூறாவளி வீசும் போது பகுத்தறிவின் திசைகள் பயணம் இழந்து போகின்றன. சூறாவளி காற்றுக்கு சுய புத்தி இருப்பதில்லை. சுழன்றடிக்கும் வேளையிலே எதுவுமே தரையில்லை. அங்கே தூரெறியப்பட்ட வெறும் காகிதமும் பறக்கும், துளிர்த்து விட்ட நிஜ காதலும் பறக்கும். கண்ணெதிரே யாவும் விண்ணில் மிதக்கும், இரண்டின் உயரமும் ஒன்றாகவே தோன்றும். நன்றே. அந்த போலி மாயையின் வேகம் அடங்கும் வரை வேடிக்கை பார், மௌனமாயிரு. வேறியது வெறும் நான் எது என்று காட்டும் காலமே. காற்று ஓய்ந்த கணத்தில் காற்று நிற்கும் வரை பொறுத்திரு. காகிதம் சாக்கடையிலும் குப்பையிலும் தஞ்சம் புகும் உண்மை காதலோ. காலத்தின் மடியில் காவியமாய் நிலைத்து நிற்கும்.